Hey guys, welcome back to Technical Tamizha. And நான் இப்போ எங்கே இருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேலே பட்டாசு வெடிக்கிறதுக்காக நான் கொஞ்சம் வெளியே வந்திருக்கேன். அண்டு நம்ம நார்மலாக பட்டாசு வெடிக்க மாட்டோம் இல்லையா? டெக்னிக்கல்னால் வந்து கொஞ்சம் டெக்னிக்கலாக வந்து பட்டாசு வெடிக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராக்கெட் லான்ச்சர் நான் வந்து பண்ணியிருக்கிறேன். அண்ட் இந்த ராக்கெட் லான்ச்சரோட ப்ரோமோ வீடியோ நேற்றே நீங்கள் நம்ம சேனல் வந்து பார்த்துருப்பீங்க. அண்டு இன்றைக்கி அந்த ராக்கெட் லான்ச்சர் வந்து நம்ம இங்கே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி லான்ச் ஆகுது அப்படின்ட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் ராக்கெட் லான்ச் மட்டும் கிடையாது, அதை வச்சு கொஞ்சம் ஃபன்னான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்கோம். என்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். அண்ட் இது என்ன லொக்கேஷன் அப்படின்லாம் வந்து கேட்காதீங்க. நான் எல்லா வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லொக்கேஷனில் போடலாம் அப்படின்ட்டு தான் வந்து நான் வந்து பிளான் பண்ணுவேன். பட் இந்த மாதிரி லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் எங்கள் வீட்டு சைடு எதுவுமே கிடையாது. அதனால தான் வீட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா வீடியோ போடுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவே பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளியே போடலாம் அப்படியே ஜாலியாக. அண்டு பார்த்திங்கன்னா என் கூட வந்து விவிகே கிரியேஷன்ஸ் வந்து இருக்கார். இவங்க வந்து பார்த்திங்கன்னா விவிகே விளாக்ஸ் அண்ட் விவிகே கிரியேஷன்ஸ் 2 சேனல் வந்து ரன் பண்ணிட்டுருக்கேன். லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் உங்களோட சப்போர்ட் இருந்தால் உங்களுக்கு கொடுங்க. ஓகே, இப்போ நம்ம ப்ராஜெக்ட்டுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிடலாம். இங்கே பார்த்திங்கனாலே தெரியும் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பல வேலைகள் பண்ணியிருக்கிறோம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணுறேன். கைஸ், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ நேனோ வந்து எடுத்துக்கோங்க. நேனோ யூனோ எது வேணாலும் யூஸ் பண்ணலாம், சேம் கனெக்ஷன் தான். இந்த நேனோ போர்டை நான் பிரெட் போர்ட்லேருந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹசீஸ் ரேவே ப்ளூடூத் மாடலும் தேவைப்படும். இது நம்ம பிரெட் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏன் பிரெட் போர்டு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெட் போர்டில் கனெக்ஷன் பண்ணி காமிச்சோம்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சால்வரிங் தெரியும் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் பிசிபிலேயே வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ப்ளூடூத் மாடல் திருப்பி வச்சுருக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அதோட வேல்யூஸ் பாயிண்ட் அவுட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தோட 5 வோல்ட் பின் எடுத்துக்கோங்க. 5 வோல்ட்டை ஆர்டினோவோட 5 வோல்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. அண்ட் செகண்ட் இருக்கிற கிரவுண்டு பின்னை ஆர்டினோவோட கிரவுண்டில் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. தேர்ட் அண்ட் ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா டிஎக்ஸ் அண்ட் ஆர்எக்ஸ் பின். டிஎக்ஸ் பின்னை ஆர்டினோட ஆர்எக்ஸ்லையும், ஆர்எக்ஸ் பின்னை ஆர்டினோட டிஎக்ஸ்லையும் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. நீங்கள் சேஞ்ச் பண்ணி கனெக்ட் பண்ணணும். கனெக்ஷன்ஸில் உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே சர்க்யூட் டயக்ராம் பார்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரிலே மாடல் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 4 சேனல் ரிலே மாடல் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 ரிலேஸ் இருக்கும். 4 ராக்கெட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். பின்னாடி பார்த்திங்கன்னா கிரவுண்டு IN 1 2 3 4 அண்ட் கடைசி VCC வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா IN 1ங்கிறது ஃபஸ்ட் ரிலே, 2ங்கிறது செகண்ட், 3 அண்ட் 4th வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் அண்ட் ஃபோர்த் ரிலே. உங்களுக்கு எத்தனை ராக்கெட் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இப்போ ரிலேவோட கனெக்ஷன் வந்து பார்த்துடலாம். ரிலேவோட கிரவுண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு ஆர்டினோட கிரவுண்டில் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. அண்ட் ரிலேவோட 5 வோல்ட் பின் VCCன்னு போட்டிருப்பாங்க இல்லையா, அதை எடுத்து கொண்டு போயிட்டு ஆர்டினோட 5 வோல்ட் பின்னில் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. அண்ட் ரிமைனிங் பார்த்திங்கன்னா IN 1 2 3 4 இருக்கும். ஃபஸ்ட் நான் 2 ரிலே மட்டும் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் 2 ராக்கெட் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி செட் பண்ண போகிறேன். IN 1 வந்து ஆர்டினோவோட D2ங்கிற பின்லையும், IN 2 ஆர்டினோவோட D3ங்கிற பின்லையும் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. நீங்கள் UNO யூஸ் பண்ணீங்க அப்படின்னா செகண்ட் பின் அண்ட் தேர்ட் பின். அண்ட் நீங்கள் 4 ராக்கெட்ஸ் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் பின்னையும் நீங்கள் கொண்டு போய்ட்டு ஆர்டினோவோட 4th அண்ட் 5th பின்லேயே வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. எப்படி கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களால் 4 ராக்கெட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். கைஸ், இப்போ இதெல்லாம் ப்ளேஸ் பண்ணுறதுக்காக நான் 3D பிரிண்ட் பண்ணி இதுக்கான ஒரு பேஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம இதெல்லாம் காம்பனன்ட்ஸு இது மேலே வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு 3 வயர் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லென்த்தியான வயரே வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேட்ரி ஹோல்டர் ப்ளஸ் அதில் வந்து சுவிட்ச் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிலேயோட வந்து கனெக்ட் பண்ணிடலாம். பேட்ரி ஹோல்டரோட நெகட்டிவ் எடுத்து நீங்கள் ஏதோ ஒரு வயரில் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் பேட்ரி ஹோலோட பாசிட்டிவ் எடுத்து ஒரு சின்ன வயரோடு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஒயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலேவோட சென்டரில் வந்து கனெக்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட் ரிலேவோட சென்டரில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் அந்த எல்லோ ஒயரோட இன்னும் 2 இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து செகண்ட் ரிலேவோட சென்டரில் நான் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் 2 ஒயர்ஸ் இது இருக்கும். ஒரு ஒயரை ரிலேவோட தேர்டு பின்லேயே வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. இன்னொன்று வயரையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரிலேவோட தேர்டு பின்னில் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. கைஸ், ரிலேக்கான கனெக்ஷன் முடிச்சாச்சு. இப்போ நம்ம பேட்டரி வந்து பேட்டரி ஹோல்டரில் வந்து போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிக்ரோம் வயர் வந்து எடுத்துக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நிக்ரோம் வயர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த நிக்ரோம் வயரை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சைஸில் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த நிக்ரோம் வயர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த 3 வயரோட வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ அந்த நிக்ரோம் வயர் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா ஒரு வயர் எடுத்துகிட்டு நீங்கள் பேட்டரியோட கிரவுண்டு கனெக்ட் பண்ணீங்க பார்த்தீங்களா, அந்த வயரோட இந்த வயரை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன வயரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நிக்ரோம் வயரை வந்து இந்த மாதிரி ஏதாவது ரவுண்டான பொருள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து சுற்றிடுங்க. ஸோ இப்போ நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா என் கையில், இதே மாதிரி நீங்களும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் சிங்க் டியூப் இருக்குது பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி நான் வந்து பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம இதில் வந்து ரொம்ப ஹீட் ஆகும். ஸோ நம்ம டேப் ஏதாவது போட்டோம் அப்படின்னா உருகிரும். அதனால் இந்த மாதிரி ஹீட் சிங்க் டியூப் வச்சுருந்தீங்க அப்படின்னா இது வந்து போட்டுக்கோங்க. இப்போது நம்ம அந்த சென்ட்ரல் இருந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நிக்ரோம் ஒயரோட ஒரு எண்டில் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். அண்ட் நிக்ரோம் ஒயரோட இன்னொன்று எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் ஒயர் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. அண்ட் லைட் வச்சு பார்த்திங்கன்னா இந்த ஹீட் சிங்க் வந்து நான் வந்து ஹீட் பண்ணி விட்டுறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இன்னொன்று நிக்ரோம் வயர் எடுத்துகிட்டு அந்த எல்லோ வயர் இருந்துச்சு பார்த்தீங்களா, நம்ம அதில் ஜாயின் பண்ணி எடுத்தோம்ல, அந்த வயர் வந்து ஒரு எண்டில் கனெக்ட் பண்ணிடுங்க. அடுத்து ரிமைனிங் ஒரே ஒரு வயர் தான் இருக்கும். ஸோ அதையும் வந்து இதோட கனெக்ட் பண்ணிவிட்டு ஹீட் சிங்க் வந்து நான் ஹீட் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 நிக்ரோம் வயர்லேயே வந்து நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ ஓவராலாக எல்லா கனெக்ஷன்ஸுமே நம்ம வந்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து ப்ரோக்ராம் வந்து பண்ணிடலாம். ஸோ ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆர்டினோவில் இருக்கிற TX பின்னையும் RX பின்னையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ரோக்ராம் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு எரர் வந்து காமிக்கும். ஸோ ப்ரோக்ராம் எப்பயுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கைஸ் 2 பைப் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பைப் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆனாலும் உருகாத மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற பைப்பை எடுத்துக்கோங்க. இதில் க்ளூ போட்டுட்டு நான் இந்த வுட்டு மேலே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா க்ளூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அண்ட் இப்போ இந்த நிக்ரோம் வயர் எடுத்துகிட்டு பைப்போட டாப்பில் வந்து நான் பேஸ்ட் பண்ணுற மாதிரி இதே மாதிரி டேப்போ ஏதோ ஒன்று போட்டு பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆப் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அண்டு இந்த ஆப்புக்குள்ளே போகும்போது உங்களுக்கு ப்ளூடூத் பெர்மிஷன் கேட்கும். ஸோ ப்ளூடூத் பெர்மிஷன் வந்து கொடுத்துக்கோங்க. அண்ட் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து இப்படி தான் இருக்கும். அண்ட் நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன செட்டிங் சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் இப்போ நம்ம வந்து வாய்ஸ் கண்ட்ரோல் தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா வாய்ஸ் கமாண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த வாய்ஸ் கமாண்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். அண்டு வோக்கல் கமாண்ட் 1. ஸோ ஃபஸ்ட்டு கமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கமாண்ட் வந்து லான்ச் ராக்கெட் 1 அப்படின்னு கொடுத்துருக்கேன். அண்ட் டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா 1 கொடுத்துருக்கேன். அண்ட் அதே மாதிரி செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ராக்கெட் 2 அண்ட் டேட்டா சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2. அண்ட் தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் 1 டேட்டா 1. ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த வேணும்னு வச்சுக்கலாம். ராக்கெட் 1 சொன்னாலும் இது வந்து போகும். லான்ச் ராக்கெட் 1ன்னு சொன்னாலும் ஃபஸ்ட் ராக்கெட் வந்து போகும். ஸோ அந்த மாதிரி நான் செட் பண்ணிக்கிறேன். அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ராக்கெட் 2 அந்த மாதிரி செட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு எந்த கமாண்ட் வேணுமோ அந்த கமாண்ட் வந்து இந்த இடத்துல செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொல்கிற கமாண்டு நீங்கள் கமாண்ட் சொன்னதுக்கப்புறம் ஃபஸ்ட் ராக்கெட் லான்ச் ஆகணும் அப்படின்னா 1ன்னு கொடுத்துக்கோங்க. செகண்ட் ராக்கெட் லான்ச் ஆகணும்னா 2ன்னு வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் நீங்கள் பண்ணக்கூடிய செட்டப் பண்ணி முடிச்சுருங்க. அண்ட் நீங்கள் பட்டன் அமுத்தினா லான்ச் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதே செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கோங்க. செட்டிங்ஸ்குள்ளே போய்ட்டு பட்டன் அண்ட் ஸ்லைடர்னு இருக்குது பார்த்தீங்களா, கிளிக் பண்ணுங்கள். ஸோ கமாண்ட் பட்டன் கான்ஃபிகரேஷன்ஸ். ஸோ பட்டன் ஏக்கு போய் 1, பட்டன் பியில் வந்து 2 இந்த மாதிரி கமாண்ட் கொடுத்துருங்க. ஸோ ஏ அமுத்தினீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ராக்கெட் லான்ச் ஆகும். பி அமுத்தினீங்க அப்படின்னா செகண்ட் ராக்கெட் வந்து லான்ச் ஆகும். ஸோ அவ்வளோதான், எந்த டிஃப்ரென்ஸுமே வந்து கிடையாது. இதை மட்டும் நீங்கள் இந்த ஆப்பில் வந்து செட்டப் பண்ணிக்கோங்க. செட்டப் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல இந்த சிம்பிள் இருக்கும் இல்லையா, கிளிக் பண்ணிவிட்டு HCFI ப்ளூடூத்தில் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கமாண்டு பட்டன் கமாண்ட் நீங்கள் எது வேணாலும் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ கேஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராக்கெட் வந்து லான்ச் பண்ணிடலாம். ஸோ வாய்ஸ் கமாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த வாய்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அண்டு நீங்கள் இது கிளிக் பண்ணி உள்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி நெட் வந்து ஆனில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லான்ச் ராக்கெட் 1. ஸோ கமாண்ட் வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் ஆகிடுச்சு. இப்போ லான்ச் ஆகுதுன்னு பார்த்துடலாம். போயிடுச்சு.